எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது சளிக்கான ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி. சளியிலிருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இது மாதிரியான தகவல்கள் உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரணும்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை டச் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் என்னென்ன புதிய பதிவுகள் போடுறனோ அது எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். இந்த ரெமெடிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். முதல்ல துளசி 10 to 12 இலைகள், கற்பூரவள்ளி 4 to 5 இலைகள், இதை ஓமவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சனத்தி 3 to 4 இலைகள், இதை வந்து கிராமத்து சைடு வந்து நுணா இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட தமிழ் பெயர் வந்து மஞ்சனத்தி. அதை 3 to 4 இலைகள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 3 இலை வச்சுதான் நம்ம இப்ப செய்ய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஒரு இட்லி பிளேட்ல இப்போ இந்த 3 இலையும் வந்து வச்சுட்டு நம்ம இட்லி வேக வைப்போம் தெரியுங்களா, அதே போல இந்த 3 இலையும் வந்து நம்ம வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஆவி அடிச்சா போதும். அந்த 5 நிமிஷம் நல்லா ஆவி அடிச்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை எடுத்து கீழே வச்சுட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்லா வந்து ஒரு வெந்த பதத்துல இருக்கும், ஒரு ஈர பதத்தோட இருக்கும். அதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா கையில வந்து புரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு சாறு கிடைக்கும். அந்த சாறு அளவு பாத்தீங்கன்னா ஒரு பாலாடை அளவு தான் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன இலைகள் அளவு. இன்னும் எங்களுக்கு சாறு அளவு வந்து அதிகமா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் இலைகளை வந்து நீங்க உபயோகிக்கலாம். இப்போ அந்த சாறை பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்துக்க பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க 1 ஸ்பூன் அளவு தேன் மட்டும் விட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அப்படியே குடிச்சா இன்னும் ரொம்ப நல்லது. இதனால வந்து உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதனால தைரியமா நீங்க ட்ரை பண்ணலாம். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 நாள் எடுத்துக்கணும் தொடர்ந்து. சாப்பிடுறதுக்கு முன்னாடி, அதாவது காலையில சாப்பிடும் முன் வெறும் வயிற்றுல இந்த சாரை வந்து நீங்க எடுத்துக்கணும். இது எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டச் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் என்னென்ன புதிய பதிவுகள் போடுறனோ அது எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். நன்றி.